நீரின்றி அமையாத உலகு என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க தமிழக மக்களின் தாகம் தீர்க்க தொலைநோக்கு சிந்தனையோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உயிர்நீர் இயக்கத்தினை செவ்வனே செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் வற்றாத ஜீவநதிகள் ஏதும் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள 1166 குறுவட்ட பகுதிகளில் சுமார் 50 விழுக்காடு பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் அபாய நிலை மற்றும் உவர்நிலை அடைந்துள்ளது. அதிகரித்து வரும் மக்கள் தொகை, நவீனமயமாதல் மற்றும் அதிகரித்து வரும் குடிநீர் தேவை ஆகியவற்றை கணக்கில் கொண்டு நிலையான குடிநீர் ஆதாரங்கள் அமைப்பது அவசியமாகும். இதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு உயிர்நீர் இயக்கத்தினை செயல்படுத்தி போதுமான அளவு குடிநீர் வழங்குதலை செவ்வனே செய்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் 21/9/2021 அன்று நடைபெற்ற உயிர்நீர் இயக்க செயல்பாடுகள் குறித்த கூட்டத்தில் உள்ளூர் நீர் ஆதாரங்கள் இல்லாத பகுதிகளில் ஆற்று நீரை ஆதாரமாக கொண்ட கூட்டு குடிநீர் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க கொள்கை முடிவு எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் உயிர்நீர் இயக்கத்தின் மூலம் ரூபாய் 18,232 கோடி மதிப்பீட்டில் 45 புதிய கூட்டு குடிநீர் திட்டங்கள், 56 கூட்டு குடிநீர் திட்டங்களை மறுசீரமைப்பு செய்தல் மற்றும் அந்தந்த பகுதிகளில் உள்ள நீர் வளத்தினை கொண்டு சுமார் 17,000 ஒற்றை கிராம திட்டங்களை செயல்படுத்த நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பணிகளுக்கு 50% நிதி ஒன்றிய அரசாலும் 50% நிதி தமிழ்நாடு அரசாலும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள வறட்சி பாதிப்பு அதிகமுள்ள கிராம பகுதிகளிலும் நிலையான குடிநீர் வசதி செய்யப்பட்டு வருகிறது. உயிர்நீர் இயக்கத்தில் வீடுதோறும் குடிநீர் இணைப்பை தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. இத்திட்டத்திற்கு முன்பு வரை கிராம பகுதிகளில் பொது குழாய்கள் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. இதனால் பொதுமக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் சிரமங்கள் மற்றும் கால தாமதங்களை கருத்தில் கொண்டு கிராம பகுதிகளில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் ஊரக பகுதிகளில் உள்ள 125.49 லட்சம் வீடுகளுக்கு போதுமான அளவு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் குழாய் மூலம் வழங்க தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை இணைந்து உயிர்நீர் இயக்கத்தினை செயல்படுத்தி வருகிறது. உயிர்நீர் இயக்கத்தில் 125 லட்சம் வீடுகளில் இதுவரை 95 லட்சம் வீடுகளுக்கு, அதாவது 75 விழுக்காடு குழாய்கள் மூலம் குடிநீர் வழங்கும் பணி செவ்வனே செயல்படுத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள அனைத்து குடியிருப்புகளில் உள்ள வீடுகளுக்கும் குழாய்கள் மூலம் குடிநீர் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் ஊரக பகுதிகளில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களுக்கு நாள்தோறும் பாதுகாப்பான குடிநீர் குழாய் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. உயிர்நீர் இயக்க பணிகளின் தரம் 3ஆம் தரப்பு மூலம் ஆய்வு செய்யப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குதலை உறுதி செய்ய குடிநீர் மாதிரிகள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் 113 பரிசோதனை கூடங்கள் மற்றும் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் குடிநீர் கள பரிசோதனை பெட்டிகள் வழங்கப்பட்டு மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் குடிநீர் தர பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. உயிர்நீர் இயக்கத்தின் மூலம் பெண் குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்லும் சதவீதம் உயர்ந்துள்ளது. மேலும் பள்ளி மாணவியர்கள் இடைநிற்றல் நிலையும் குறைந்து கொண்டு வருகிறது. வணக்கங்க, என் பேர் புனிதா. நான் இந்த ஊருக்கு வந்து 20 வருஷம் ஆகுதுங்க. அப்போல்லாம் தண்ணி பிடிக்க அந்த கடைக்கோடிக்கு போகணும், க்யூவில் நின்று தண்ணி பிடிக்கணும். இதனால் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு டைமுக்கு அனுப்ப முடியாது, என்னாலையும் வேலைக்கு சீக்கிரம் போக முடியாது. ஆனால் இப்போ இந்த முதலமைச்சர் திட்டத்தின் கீழே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குழாய் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனால் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு டைமுக்கு அனுப்புறதோட என்னாலையும் வேலைக்கு சீக்கிரம் போக முடியுது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றிங்க. முன்னெல்லாம் ஊர் எல்லையில் போய் ஓடையில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். அதால் எங்களால் மற்ற வேலைங்கள்லாம் பார்க்க முடியல. இப்போ என்னாச்சு, ஆற்று தண்ணி வீட்டுக்கு வர்றதால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமும் குறைஞ்சிருக்கு. இப்போ பசங்களா பேர பிள்ளைகளை எல்லாரையும் பார்க்க முடியுது. முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக அவருக்கு நன்றி. என் பேர் ஹேமமாலினி. நான் கிராம சுகாதார செவிலியரா ஊராட்சி மன்றம் அழிஞ்சிவாக்கத்தில் பணிபுரிகிறேன். எங்கள் ஊராட்சியில் வழங்குற குடிநீர் வந்து ஃபீல்டு வாட்டர் டெஸ்டிங் கிட் மூலமாக நாங்கள் வந்து பரிசோதனை செஞ்சு இதோட தரத்தை நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம்.
மேலும் குடிநீரில் குளோரின் அளவு சரிபார்க்கப்படுவதால மக்களுக்கு நோய் தொற்று குறைவாகவே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம 15 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் தொட்டியை சுத்தம் செய்வதால எங்க மக்களுக்கு சுத்தமான முறையில சுகாதாரமான குடிநீரை எங்களால வழங்க முடியுது. இதனால மக்களோட நலன் மேம்படுகிறது. இத்திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என் பெயர் ஆரம்யா. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அழிஞ்சுவாக்கத்தில் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எங்க வீட்டுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா பக்கத்துல இருக்க குளத்துக்கு போய் தான் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்கணும். அதனால நான் ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடும். எங்க மிஸ் என்ன ரொம்ப திட்டுவாங்க லேட்டா போறதுனால. எங்க மிஸ் திட்டுறனால நான் படிப்புல கவனமே செலுத்த மாட்டேங்கிறேன். ஆனா இப்ப முதலமைச்சர் ஐயா அவங்க ஆத்துல இருந்து குழாய் மூலியமா தண்ணி வரதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் அப்படி பண்றதுனால எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்தது. நான் இப்பெல்லாம் ஸ்கூலுக்கு ரொம்ப சீக்கிரமா போயிடுறேன். எங்க மிஸ்ஸும் என்ன திட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் ரொம்ப நல்லா படிக்கிறேன். எங்கள் வீட்டிற்கு குழாய் மூலியமாக தண்ணீர் அமைச்சு கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் சித்ரா. நான் மகளிர் சுய உதவிக்குழுல உறுப்பினராக இருக்கேன். எங்கள் கிராமத்தில் வழங்குற குடிநீரை பரிசோதனை செய்யறதுக்காக முறையான பயிற்சி எனக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்த பயிற்சினால குடிநீரை நாங்களே பரிசோதனை செஞ்சுக்கிறோம். அதனால எங்களுக்கு வழங்கப்படும் குடிநீரின் தரத்தினை பல பரிசோதனை மூலமாக சோதனை செய்து கொள்கிறோம். இதனால எங்கூர் மக்களுக்கு சுத்தமான குடிநீரை கொடுக்க முடியுது. பயிற்சி அளித்த தமிழக அரசுக்கும் அதற்கு உதவிய தமிழக முதல்வருக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எங்க பள்ளியில எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. குடிநீர் ரொம்ப சுத்தமாகவும் இருக்கு. இந்த சுத்தமான குடிநீரை குடிக்கிறதுனால எங்களுக்கு இந்த தண்ணீர் மூலமா வரக்கூடிய எந்த ஒரு நோயும் வரதில்லை. அதனால நாங்கள் ஸ்கூலுக்கு கரெக்ட் டைம்ல வர ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். உயர்நீர் இயக்கத்தின் மூலம் தண்ணீர் வசதி செய்து கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உயிர்நீர் இயக்கத்தின் மூலமாக எங்களது கிராமத்துக்கு பல நன்மைகள் கிடைத்தன. முதலில் பெண்கள் நீண்ட தூரமாக தூக்கி வரும் பளுவை குறைக்க முடிந்தது. இரண்டாவது, குழந்தைகள் நேரத்திற்கு பள்ளிக்கு செல்கின்றார்கள். மூன்றாவது, வேலைக்கு போகும் பெண்கள் அனைவருமே தங்களுடைய வேலைகளை சீக்கிரமாக முடித்துவிட்டு தங்களுடைய வேலைகளுக்கு சென்று சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறாங்க. அது இல்லாம நோய் தொற்று மிக மிக குறைவாக உள்ள ஊராட்சியாக இருக்குது. சுத்தமான தண்ணீரும் சுத்தமான காற்றும் நீர் கிடைக்கிறதுனால என்னுடைய ஊராட்சி இன்றில் என்றுமே தூய்மையாகவும் சுத்தமாகவும் நோயற்ற வாழ்வாக இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய வரமாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் இத்திட்டத்தின் மூலம் கிராமப்புற மக்களின் ஆரோக்கியம், வேலை வாய்ப்புகள் மற்றும் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருகிறது.